இந்த பாடத்தில் முடித்து போட நீட்டிட்டு போட எனக்கு பாடப்பட்டு போடலட்டு பாத்தியில் அந்த பாத்திரங்கள்ல போடுங்கண்டா ஞான மோனசிக்கு பாடி இன்னும் மூர்த்திக்கு பாடி நீச்சு பாடுமண்ணு மூர்த்த பாடுத்து போடலுக்கு பாடுவேன் போடு இந்த கப்பா அந்த கடை வந்து இல்லையா கடை கடை முள்ள இருக்கு இது பாடு இருக்குது சோனூருக்கு பாடுங்க போட என் மேல பாடு நீச்சு போட நிற்கு பாடு நிற்கு நீங்க எண்ணி மொழி சோடு படுத்துச்சு பாடு நீச்சு பாடு நிற்கு போடு இந்த பாட சொல்லுவாரும் பாருங்க சத்தியாடும் யானா கடைப்படுத்தியே பிடிச்சி போடு இன்னைக்கு பாடைக்கு போட ஏற்கப்பாடு කඩවරප චීනියාකාරයෙන් ඇවිල්ලා අපිත් එක්ක කතාබස් කරාට මේ එක්කම තව එන්නව කීප දෙනෙක් ඉන්නවා නුකුත් ආකාරයේ භාෂා මාලාවලට අවසර ලබා දීලා ඒ ආකාරයේ බලය ගන්න කීප දෙනෙක් ඉන්නවා මම කැමති භාෂාවල කතා කරන්න හැම නැසත් කඩේ දෙලුතර කරේට படத்துச்சு போட இக்கம் வந்து இருக்குப்பா என்ன கொடைக்கு என்ன மந்திச்சு போட இது பொடிச்சு மண்ண மாறு முதிச்சு போடு அதுக்கு பனி நிற்க போட சன்ன பதுக்கி இவ்வளோதுக்கு போட என்ன செப்பச்சு பணம் மாடு மந்தி கோட அதுச்சு பாலி இன்னும் போது இன்னும் பாட மந்திச்சு போட எண்ணெய் மாறுது பாட இருந்துச்சு பாடலாம் என்ன மாறுங்க சத்தியாரும் என்ன மாறா எந்த பயிரண்டா பாடு பாடு எனக்கு ஆபத்தோடோ எனக்கு பதியாச்சு மானம் அந்த பாடி இடிச்சு போட இருக்குப்பா இன்னும் கூடிச்சு பாடு பது பாலிக்கு போட சொன்ன வருவாவா என்ன நான் போடிச்சு மண்ணு வாடு போடிச்சுட்டு பார்த்து போடிச்சு நிமிஷம் வாடு கூலிச்சு படுத்து தேடுந்துவா என்ன குடிச்சு கீழே வச்சு பணி இருக்குது சுண்ணு இருக்கப்பா அது இன்னும் சோடு இழுத்து கூடிச்சுப்பா இந்த சத்தியாரும் யாக்காரே கடவுளப்ப சிக்கேட்டு காளியம்மன் யாக்காரேன்னு ஐயாக்கார பலே தன்னவானே யாரா கார்கத்திக்கு கேட்க மந்திச்சு பாடி எதிர்த்து பாடிச்சு போடுச்சு மண்ணு போடுப்பா கேட்க மந்த கசத்தியாலும் கண்டீரா நானா யாரா හරියාකාරව එයාකාරය බලාකාරය තමලා කල්ලා දිග දරුවාට ඒ වැඩකට පිට කරගෙන යන්න හරියාකාරව ශක්තිය ධෛර්යය ලබා දෙන්න ඕනේ මේ ඥාතියන් කිසිම ආකාරයේ සිල් දෝෂයක් එයාකාරයේ නැහැ කියනවා තියෙන අවශ්‍යයක් නැත්නම් අපි කපලා ඉවත් කළා හරියාකාරව මේ වරම් මාලාවට අපි බලයක් තනලා එයාකාරයේ කාරණාවක්